கர்த்தருடைய நாமம் மெய்ப்படுவதாக. இங்கே ஒரு ஜென்ரேட்டரை பார்க்கிறோம். இந்த ஜென்ரேட்டரில் பெட்ரோல் இருக்கும் வரைக்கும் தான் அந்த ஜென்ரேட்டர் ஓடிக்கொண்டிருக்கும். இது ஒரு வாழ்க்கையின் சக்கரத்திற்கு அடையாளமாய் காணப்படுகிறது. வாழ்க்கை ஓட்டப்பந்தயத்துக்கு அடையாளமாய் காணப்படுது. உன் வாழ்க்கையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் உனக்குள் நிரந்தரமாய் தங்கி இருக்கும் வரைக்கும் உன் வாழ்க்கையின் பயணத்தை கர்த்தர் ஓடிக்கொண்டே இருக்க உனக்கு பலனை சத்துவத்தை தருவார். அவர் தீர்க்காயுசை கட்டளிடுகிறவர். மரணத்தின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு வந்தாலும் அதை மாற்றி ஜீவனுள்ள தேசத்தில் வாழ, உயிரோடு வாழ வல்லமுள்ள தேவனாய் கர்த்தனோடு கூட இருக்கிறார். எனவே இந்த எஞ்சினை போல வாழ்க்கை வாழாதபடி ஆண்டவரை முழுமையாக ஏற்றுக்கொண்டு நம்பி அவருக்காய் வாழ்ந்து கர்த்தருக்காய் நான் ஓடுவேன்கிற நம்பிக்கையில் ஓடிப்பார். நல்ல போராட்டத்தை போராடி உனக்கு ஜெயமுள்ள வாழ்க்கை தருகிற அற்புதத்தை செய்கிற வல்லமுள்ள தேவனாய் கர்த்தனோடு கூட இருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.